பேக் டு வேட்டைக்காரன் சேனல். இன்றைக்கி வந்து எப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு ஃபிஷ்ஷிங் வீடியோவில் வந்து ஸ்பின்னிங் ராட்னா என்ன, ஃப்ளை ராட்னா என்ன, பெயிட் காஸ்டிங் ராடு, ரீல் அதெல்லாம் பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து இன்றைக்கி வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ், எப்படி நம்ம ஸ்பின்னிங் ரீல் எப்படி யூஸ் பண்ணுறோம், ஃப்ளை ஃபிஷ்ஷிங் எப்படி பண்ணுறோம். ஃப்ளை ஃபிஷ்ஷிங்னா என்னன்றது நான் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மட்டும் நான் கொடுத்துருந்தேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். யாராவது ஃப்ளை ஃபிஷிங் கற்றுக்கணும் அப்படின்னா இட் டேக் சம் டைம். ஸோ உடனே நீங்கள் வந்து ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஆகி விட்டுறாதீங்க. அந்த என்கரேஜ்மெண்ட்டோடு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ நான் பேசி முடிஞ்ச பிறகு நான் ஒரு சில வீடியோலாம் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி அமெரிக்கன் ஷேர்டு, ஸ்மால் மவுத் பேஷ் எல்லாம் பிடிச்சேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பேசிக்கலி நம்ம சாதாரண ஸ்பின்னிங் ரீல். இது வந்து எப்படின்னா, நீங்கள் பிடிக்கக்கூடிய மீனை பொறுத்து இதனுடைய சைஸ் மாறும். ரொம்ப இப்போ சர்ஃப் ஃபிஷிங் ஓஷனில் போய் பிடிக்கிங்கன்னா இட்ஸ் 8,000 ரீல், 10,000, 6,000, 4,000 அப்படி இருக்கும். இது வந்து 1,500, 2,000 இந்த மாதிரி சின்ன சின்ன மீன் பிடிக்கிறதுக்கு வந்து இந்த ரீல் யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு ஏற்கனவே இதெல்லாம் சொல்லியிருக்கேன் நான். அப்புறம் வந்து இதில் வந்து எப்படின்னா, இதில் வந்து வெயிட் வந்து லூரில் இருக்கும். லைனில் எந்த வெயிட்டும் இருக்காது, லூரில் இருக்கும். அப்போ வந்து கேஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ஃபாராக போயிடுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டாக இருக்குது பாருங்கள், இது கொஞ்சம் அதே மாதிரி இதில் வெயிட்டாக இருக்குது. அதனால் வந்து யூ கேன் ஈஸிலி கேஸ்ட். இது வந்து ஸ்பின்னிங் ரீல் அண்டு ஸ்பின்னிங் ராட். ஆனால் ஃப்ளை ஃபிஷிங் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து என்னுடைய ஃப்ளை ராடு. இது வந்து ஃப்ளை ரீலு, இது ஃப்ளை ராடு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த வயர் வந்து கொஞ்சம் ஹெவியாக தெரியுது பாருங்கள், நல்லாவே தெரியும். மீனுக்கு தெரியுமான்னு கேட்காதீங்க, அதை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், இவ்வளோ சின்னதாக இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் ஃப்ளை லைன். இது வந்து ரீல் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் செட்டப். ஏன் வந்து இது ஃப்ளை ஃபிஷ்ஷிங்க்கு எப்படி இந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃப்ளை அப்படின்றது என்னென்னா, நம்ம பூச்சி இதெல்லாம் பறக்குது பார்த்திங்களா சம்மரில். இது வந்து போய் தண்ணிக்குள்ளே விழுகும்போது மீன் வந்து மேலே வந்து பிடிச்சி போகும். அதே மாதிரி சில தண்ணிக்குள்ளேயே வாழக்கூடிய பூச்சிகள்லாம் இருக்குது, அது உள்ளே நீந்தும்போது மீன் போய் பிடிக்கும். அந்த கான்செப்ட் தான் அது. ஃப்ளை அப்படின்றது வந்து சின்ன பூச்சி அப்படின்னு சொல்லலாம் வச்சு பாருங்க. இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஃப்ளை அப்படின்னு சொல்லுவோம். பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃப்ளை எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் வந்து ஒரு சின்ன ஃப்ளை, தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பூச்சி மாதிரியே வடிவமைச்சிருக்காங்க. இது வந்து ஹேண்ட் கிராஃப்டட், கையிலே அதை பண்ணுவாங்க. ஆர்டிஃபிஷியல் ஃப்ளை பூச்சி மாதிரியே பண்ணியிருப்பாங்க. இதை பாருங்கள், இந்த பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்படி ஏன் இருக்குது அப்படின்னா, இது வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய பூச்சிகளை மாதிரியே அவங்க செய்வாங்க. இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எலாபரேட்டான ஒரு சப்ஜெக்ட். இதெல்லாம் நான் அவங்களுக்கு சொல்ல முடியாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளைக்குமே அவங்க பேர் வச்சுருப்பாங்க. அந்த பேர் இப்போ எனக்கே இந்த பாதி ஃப்ளைஸோட பேர் தெரியாது. அதனால் நாங்கள் அதெல்லாம் அங்கே போகல, நான் அவ்வளோ டீட்டெயிலாக நான் போகல. இப்போ இது வந்து அதான் ஃப்ளை யூஸ் பண்ணி பிடிக்கக்கூடிய ஃபிஷ்ஷிங் தான் வந்து ஃப்ளை ஃபிஷ்ஷிங். இது வந்து ஃப்ளை லைன் எவ்வளோ ஹெவியாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து என்னென்னா, இந்த ஃப்ளையில் வந்து வெயிட்டே இருக்காது. அப்போ வந்து நீங்கள் கேஸ்ட் பண்ண முடியாது. டிஸ்டன்ஸாக நம்ம போடுறதுக்கு வந்து என்ன வேணும்னா, ஏதாவது ஒரு வெயிட் வேணும். இப்போ இந்த ஸ்பின் ராடில் வந்து இவ்வளோ பெரிய வெயிட்டோடு போட்டோம்னா நம்ம வந்து கேஸ்ட் பண்ணலாம். ஆனால் இவ்வளோ சின்ன பூச்சியை வந்து நம்ம எப்படி கேஸ்ட் பண்ணுறது தூரமாக? ஏன்னா போகாது, விண்ட் ரெசிஸ்டன்ட் இருக்கும். அதனால் சின்ன காற்று இருந்தால் கூட அது வந்து எப்படின்னா பறந்துடும். அப்போது வந்து இந்த லைனை வச்சு, இந்த சின்ன லைனை வச்சு அந்த ஃப்ளையை வந்து கேஸ்ட் பண்ண முடியாது. அப்போ அதுக்காக வந்து அது அந்த வெயிட் வேணும், கேஸ்ட் பண்ணுறக்கூடிய வெயிட் வேணும் அப்படின்றதுக்காக தான் இது ஃப்ளை லைன்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இதில் வந்து நிறையா வெயிட் நம்பர்ஸ் இருக்குது. நம்பர் கூட கூட அதனுடைய திக்னஸ் வந்து கூடும். இப்போ பெரிய ஃபிஷ் பிடிக்க போகிறீங்கன்னா 9 வெயிட்டு, 10 வெயிட்டு அந்த மாதிரி லைன், பெரிய ஹெவி லைனை போட்டு தான் நம்ம பிடிக்க முடியும். சின்ன ஃபிஷ் சின்ன 3 வெயிட்டு, 5 வெயிட்டு அது போடலாம். கொஞ்சம் மீடியம் சைஸ்னால் 7 வெயிட்டு, 8 வெயிட்டு அந்த மாதிரி லைன் வெயிட்ஸ் சொல்லுவாங்க.
வெயிட்டு நம்பர் கூட கூட அதனுடைய திக்னஸ் கூட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளை ரீல் வந்து அப்படி ரொம்ப சிம்பிளான ஒரு இது சிஸ்டம் இது பாருங்க. அப்படியே நான் கேஷ் பண்ணிட்டு அப்படியே ரீல் பண்ணிட்டேன். இதில் வந்து சில சமயம் அந்த இது ட்ராக் செட் பண்ணலாம். ட்ராக் செட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன வீல் மாதிரி இருக்குது. இதை டைட்டாக வச்சிட்டோம்னா மீன் ஓடினா கூட அது கொஞ்சம் அப்படியே லூஸ் பண்ணுற மாதிரி அதை வந்து டயர்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்துடலாம் பெரிய மீனை கூட. இப்போ வந்து இதுக்கு கீழே வந்து இந்த ஃப்ளை ராடை பற்றி முதல் சொல்கிறேன், அப்புறம் ஃப்ளை ரீலை பற்றி சொல்கிறேன், அதுக்கப்புறம் ஃப்ளை லைனை பற்றி சொல்லுவோம். இப்போ ஃப்ளை ராடு வந்து அதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே நம்பர் வெயிட்டு இப்போ 3 வெயிட்டு 5 வெயிட்னா அது ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், கொஞ்சம் தின்னாக இருக்கும், சின்ன மீனை பிடிக்கலாம். இப்போ 9 வெயிட் 11 வெயிட்னா ஹெவி ராடாக இருக்கும், லாங்காக இருக்கும். 9 ஃபீட்டு தான் வந்து ஒரு ஆப்டிமம் சைஸ்ன்னு சொல்லலாம் ஃப்ளை ராட். இப்போ வந்து இது வந்து ஃப்ளை ராட்லேயே வந்து பேம்பூ ராட்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து கிராஃபைட்டு, இந்த மாதிரி நிறையா மெட்டீரியல்ஸில் வந்து அவங்க செய்வாங்க அந்த ஸ்பின்னிங் ராட் மாதிரியே. இது கம்பேர்ட் டு ஸ்பின்னிங் ஃபிஷ்ஷிங் வந்து இது வந்து பயங்கர எக்ஸ்பென்சிவ். நீங்கள் நல்ல குவாலிட்டியான ஒரு ராடு வீல் அப்புறம் ஃபுல் செட்டப் வாங்கணும்னா ஒரு $600 $1,000 வரைக்கும், ஈவன் $2,000 கூட இந்த ஆர்விஸ் இந்த மாதிரி பெரிய எக்ஸ்பென்சிவ் ராடு இதெல்லாம் இருக்குது, ரீல் இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான ஸ்போர்ட்ஸு. இந்த ஸ்பின்னிங் செட்டப்பை விட இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். ஏன்னா இதனுடைய எல்லாமே டிஃப்ரெண்ட் இந்த குவாலிட்டி இருக்குது. அப்புறம் வந்து இதில் வந்து எவ்வளோ லென்த் ஆஃப் ராடு எவ்வளோ லென்த் இருக்குது, எந்த மெட்டீரியலில் மேட் பண்ண அதை பொறுத்து ப்ரைஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். நீங்கள் 300 ஒரு 2,500 வரைக்கும் நீங்கள் யூ கேன் பை ஜஸ்ட் அ ராட். இந்த மாதிரி அவ்வளோ எக்ஸ்பென்சிவான ஒரு விஷயம். அதனால் இப்போ வந்து ராடை பற்றி சொல்லிட்டேன், ஸ்பின்னிங் ராடு. இப்போ ரீலை வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள், இட்ஸ் சிஸ்டம் டு ஹோல்ட் தி லைன். இந்த மாதிரி ஒரு சின்ன செட்டப், சும்மா நம்ம கேஷ் பண்ணிவிட்டு இதை மீன் மாட்டோம்னா அப்படியே ரீல் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் இந்த ட்ராக்கிங் சிஸ்டம் அதே மாதிரி இதில் இருக்க மாதிரியே கொஞ்சம் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கும் ட்ராக்கிங் சிஸ்டம். இதை கொஞ்சம் டைட்டாக வச்சிட்டிங்கன்னா மீன் வந்து எஸ்கேப் ஆகும்போது கொஞ்சம் டைட்டாக இழுத்துட்டு போகும். இதை வந்து டைட் பண்ணணும். இதில் வந்து இங்கே ஒரு சின்ன வீல் மாதிரி இருக்கும். இதை டைட் பண்ணோம்னா லூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் ஈஸியாக ரிலீஸ் ஆகும். டைட் பண்ணோம்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு மீன் இழுத்துட்டு போகும். பெரிய மீனாக வந்து அந்த மாதிரி ஃபைட் பண்ணி அப்படியே வந்து நம்ம கேட்ச் பண்ணலாம். இது பாருங்கள், நேற்று இந்த ஃப்ளையை வச்சு ஒரு 2 பாஸ் பிடிச்சேன். இந்த ஃப்ளை தான் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சாதாரண பூச்சி மாதிரி தான் இருக்கும். இதை வச்சு தான் பிடிச்சேன். ஆனால் இது வந்து எப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஃப்ளை ராடு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஒரு மீன் மாட்டினா கூட இட்ஸ் வெரி என்ஜாயபுள் இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் காமிச்சிருக்கேன் அந்த ஃப்ளை ரீலில் வந்து லைன் எப்படி போடுவாங்கன்னா, இதில் ஃப்ளை லைன் நான் ஏற்கனவே டிஃப்ரெண்ட் வெயிட்ஸு நம்ம இது ஸ்பீசிஸை பொறுத்து உங்களுடைய வெயிட் மாறும். இப்போ இந்த ஃப்ளை லைனுக்கு கீழே இந்த பேக்கப் லைன் ஒன்று இருக்கும். இது வந்து பேக்கப் உள்ள கீழே ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து பேக்கப் லைன். இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கப் லைன். இதுதான் ஆக்சுவலாக இங்கே தான் வந்து ஃப்ளை லைன் ஸ்டார்ட் ஆகுது. இது பேக்கிங் சொல்லுவாங்க. எப்படின்னா ரொம்ப லாங்காக வந்து மீன் இழுத்துட்டு போகுது அப்படின்னா அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கலாம். இது வந்து கொஞ்சம் பேக்கிங் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லென்த்து கொடுக்கும். ஏன்னா நம்ம ஃபுல்லாகவே வந்து ஃப்ளை லைனை சுற்றுறோம்னா இந்த கேவிட்டி ஃபுல்லாகிடும். ஃப்ளை லைனோட டயாமீட்டர் கூட இருக்கிறதுனால இந்த கேவிட்டியில் வந்து நிறையா லைனை வந்து நம்ம ஃபில் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் ஃபில்லிங் ஏரியாவுக்காக இந்த மாதிரி பேக்கிங் லைன் போடுவாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளை லைன் வரும். இந்த ஃப்ளை லைனுக்கு அப்புறம் வந்து லீடர்னு ஒன்று இருக்கும். லீடர் தான் வந்து உங்களுக்கு மீன் தெரியாமல் இருக்கிறதுக்கு, மீனுக்கு வந்து ஃப்ளை லைனை ஈஸியாக பார்த்துரும் ரொம்ப திக்காக இருக்கிறதுனால. அதுக்காக வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன ஃப்ளூரோ கார்பன் இந்த மாதிரி லீடரில் போட்டோம்னா இது வந்து மீனுக்கு தெரியாது. இந்த ஃப்ளை லைனுக்கு அப்புறம் இந்த போட்டுக்கேன் பாருங்க, இதில் இது வந்து லீடர் மெட்டீரியல். இந்த லீடரில் வந்து ஃப்ளையை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து இந்த லைன் பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து எவ்வளோ திக்காக இருக்கு பாருங்க. இந்த சேம் இதில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த இது எவ்வளோ திக்காக இருக்கு பாருங்க. இதை போட்டோம்னா கண்டிப்பாக மீன் பார்த்துரும். அதனால் ஃப்ரண்ட்டில் இருக்க ஏரியா மட்டும்
ஒரு 10 ஃபீட்டு இல்லாட்டி நீங்கள் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு 9 ஃபீட் வரைக்கும் இந்த லீடர் போட்டுருவேன் 9 ஃபீட்டுக்கு. அப்போ வந்து கேஷ் பண்ணும்போது அது விழுகிற இடத்துல மீன் இருந்தால் கூட அதுக்கு வந்து ஏதோ பூச்சி தான் விழுதுன்னு சொல்லி அது வந்து அப்படியே கேட்ச் பண்ணும். அப்புறம் அது மாட்டிக்கும். அப்புறம் நம்ம வந்து ஃபைட் பண்ணுவோம். இப்போ லீடரில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சிங்கிங் டிப் இருக்குது. லைனில் வந்து இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து ஃப்ளோட்டிங் லைன் இருக்குது, அப்புறம் வந்து சிங்கிங் லைன் இருக்குது. சிங்கிங் லைன்னா என்னென்னா தண்ணிக்கு அடியில் முங்கி இருக்கும். ஃப்ளோட்டிங் லைன்னா மேலேயே மிதக்கும். சில ஸ்பீசிஸ்க்கு வந்து நீங்கள் அந்த மாதிரி ஃப்ளோட்டிங் லைன் யூஸ் பண்ணணும். ஏன்னா மேலே வந்து அப்படியே எடுக்கும். இந்த ட்ரவுட்டு, சால்மன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும்போது அப்படியே எடுக்கும். அப்போ வந்து ஃப்ளோட்டிங் லைன் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அதுக்கெலாம். சில ஸ்பீசிஸ்க்கு வந்து இப்போ ஸ்ட்ரைப்டு பேஸ் இருக்குது, பெரிய மீன் அதெல்லாம், அதுக்கு வந்து கொஞ்சம் ஆழமாக இருக்கணும். கொஞ்சம் ஃப்ளை வந்து கீழே போகணும். தண்ணிக்கு கீழே போகும்போது அது பிடிக்கும். அதுக்கு வந்து சிங்கிங் டிப்புன்னு சொல்லுவோம். இது வந்து சிங்க் டிப். என்ன பண்ணணும்னா இதை ஃப்ளைல எனக்கு எண்டில் கட்டிட்டோன்னா இது வந்து இந்த லைன் மட்டும் மிதக்கும். ஆனால் இந்த சிங்க் டிப் வந்து உள்ள அடியில் போயிடும். அப்போ வந்து நான் இந்த மாதிரி ஃப்ளை நான் போடும்போது ஃப்ளை வந்து அடியில் இருக்கும், லைன் வந்து மேலே இருக்கும். அப்போ வந்து நான் அப்படியே கொஞ்சம் ஒரு சின்ன ஆக்ஷன் கொடுத்தோம்னா என்ன பண்ணணும்னா ஃபிஷ் ஏதோ ஒரு பூச்சின்னு நினச்சிட்டு இல்லாட்டி சின்ன மீன் நினச்சிட்டு வந்து அப்படியே பிடிச்சிடும். ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு ஸ்போர்ட்ஸு. நீங்களும் கொஞ்சம் டைம் எடுக்கும் கொஞ்சம் கற்றுக்கிறதுக்கு. பட் வெரி இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப அடிக்டிவ்னு சொல்லுவேன். நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் இதுலலாம் மீன் பிடிச்சிங்கன்னா யூ கான் ஸ்டாப் இட். அந்த மாதிரி அவ்வளோ ரொம்ப அடிக்டிவாக இருக்கும். இப்போ வந்து நான் பிடிச்ச 2 ஸ்பீசிஸ், நான் வந்து அமெரிக்கன் ஷேடு பிடிச்சேன், அப்புறம் வந்து ஸ்மால் மவுத் பேஸ், அது 2 பிடிச்சேன். இப்போ இதுதான் வந்து என்னுடைய ஃப்ளை ஃபார் ஷேடு, அமெரிக்கன் ஷேடு. இது வந்து எப்படின்னா இந்த மாதிரி நல்ல பிரைட் கலராக இருக்கணும். அந்த மைக்ரேஷன் அப்போ என்ன பண்ணணும்னா அது ஆக்சுவலாக வந்து இதை சாப்பிட வராது. இது வந்து ஒரு மாதிரி பக்கத்தில் அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருக்கும். ரொம்ப இரிட்டேட் ஆகி போய் இந்த மீன் வந்து கடிச்சிடும். அதை சாப்பிட்றதுக்காக கடிக்கிறது இல்லை, பட் பிகாஸ் ஆஃப் ஒரு மாதிரி இன்டிமிடேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கலர்ஃபுல்லாக ஒரு பூச்சி போய் அது ப்ரீட் ஆகிறதுக்காக போயிட்டுருக்கோம். இது பக்கத்தில் போய் நம்ம காஸ்ட் பண்ணிவிட்டு இதுவும் அந்த தண்ணி ஓடும்போது அப்படியே பக்கத்துலேயே நீந்திக்கிட்டு இருக்கும்போது கோவத்தில் வந்து இதை கடிக்கும், அப்படியே மாட்டிக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில இது பேஸுக்கு வந்து சில ஃப்ளைஸ் வச்சுருக்கேன், அதெல்லாம் காட்டுறேன். இந்த ஃப்ளைஸ்லாம் வந்து நான் பேஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஸ்மால் மவுத் பேஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்மால் மவுத் பேஸுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா மாட்டியிருக்கு. அப்புறம் வந்து நீங்கள் பெரிய ஃபிஷ்ஷு, ஸ்ட்ரைப்டு பேஸ், இந்த மாதிரி ஒரு 10 கிலோ 15 கிலோ மீன்லாம் பிடிக்கணும்னா இந்த மாதிரி ஃப்ளைஸ் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து எப்படின்னா இது ஸ்ட்ரைப்டு பேஸ் ஃப்ளைஸ். இதுக்கெல்லாம் நிறையா பேர் இருக்குது. அதெல்லாம் நான் நெக்ஸ்ட் டைம் நிறையா கற்றுக்கிட்டு நான் சொல்கிறேன். தவறான ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்க விரும்பலை. அதே மாதிரி இது பாருங்கள், இது வந்து இன்னொருத்தட்ட வந்து அவர் விற்றார். இதெல்லாம் நான் அவர்கிட்ட வாங்கினேன். இந்த மாதிரி நிறையா ஃப்ளைஸ் வச்சுருக்கேன். இந்தியாவில் வந்து இன்னும் நம்ம இதெல்லாம் வந்து சால்மன் ஃப்ளைஸ், இதெல்லாம் சால்மன் ஃபிஷ்ஷுக்கு பிடிக்கிறது. நான் இன்னும் இது வரைக்கும் அந்த சால்மன் ட்ரை பண்ணல. சால்மனும் ஸ்ட்ரைப்டு பேஸும் நான் இன்னும் ட்ரை பண்ணல. நேமாக நெக்ஸ்ட் இயர் வந்து நெக்ஸ்ட் இயர் சம்மரில் வந்து ஸ்ட்ரைப்டு பேஸ் நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். இப்போ இது வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க எப்படின்னா ஃப்ளை ராடு இருக்குது, ஃப்ளை ரீல் இருக்குது, அதில் வந்து ட்ராக் செட் பண்ணலாம். அந்த ஃப்ளை லைன் வந்து திக்காக இருக்கும், அது கீழே பேக்கிங் லைன் இருக்கும். ஃப்ளை லைனோட எண்டில் வந்து லீடர் மெட்டீரியல் இருக்கும். அந்த லீடர் வந்து சிங்கிங் டிப்பாக இருக்கலாம், தண்ணியில் போகலாம், இல்லாட்டி மிதக்கலாம். அந்த மாதிரி நான் சொன்னேன் உங்களுக்கு. இப்போ வந்து இன்னைக்கு வந்து இது போதும்னு நினைக்கிறேன். இன்னும் வர்ற காலத்தில் இன்னும் நிறைய நம்ம ஃப்ளை ஃபிஷிங் பண்ணுவோம். ஸ்ட்ரைப்டு பேஸ் ஃபிஷிங் முடிஞ்சால் இஃப் பாசிபிள் நம்ம போய் ஒரு நாளைக்கு சால்மன் பிடிக்கலாம். ஸோ ஐ ஹோப் யூ என்ஜாய் த வீடியோ. ஜஸ்ட் see all the fishing moment on the video. I hope you enjoy. And ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ண முடியாது, டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஆனால் இந்தியாவில் வந்து இன்னும்
ஃப்ளை ஃபிஷ்ஷிங் கான்செப்ட் இன்னும் வரல, வந்துடும், சீக்கிரம் வந்துடும். ஏன்னா ஏற்கனவே நிறையா கடைகளில் வந்து ஸ்பின்னிங் ரீல்லாம் வைக்கிறாங்க, ஸ்பின்னிங் ராடு, அதே மாதிரி நிறையா லூர்ஸ்லாம் வந்துருச்சு. நிறையா பேர் பிடிக்கிறாங்க, மீன் பிடிக்கிறாங்க நல்லா ஸ்பின்னிங் ராடை வச்சு. ஆனால் ஃப்ளை ஃபிஷ்ஷிங் வந்து நம்ம சீக்கிரம் இந்தியாவிலையும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஐ ஹோப் ஃபார் த பெஸ்ட். டேக் கேர் அண்ட் என்ஜாய் த வீடியோ. தேங்க்யூ ஃபார் யுவர் டைம். Still there. Still there. Come on, baby. Oh my goodness. That's a big fish. I don't know. It's too big for the line. Woo! Woo! Come on. Oh my goodness, taking off. Taking off from me. That's a big bass, guys. Oh shit. The mere size of that. This is beautiful. Thank you, buddy. Thank you so much. I got my fly. This is the fly. Let it go. Come on. Come on. Yeah. Got him. Woo! Bass on the fly again today. This is second bass on the fly. Oh, it's a good fish. Seems very nice fish. It's bigger than the previous one. சாப்பிட்றீங்களா நீங்கள்? Draw. Okay, releasing back to the river. Yeah, it's gone.